ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வேல்ஸ் ஆஃப் கிச்சன் சேனல். நீ நம்ம பார்க்க போகிறது ஆல்ரெடி நேற்று வந்து நம்ம ஊற வச்ச பச்சை பாசிப்பருப்பும் சுண்டலும் இருக்குது. இன்றைக்கி வந்து அதுதான் திரும்பி ரிப்பீட்டடாக நம்ம போட போகிறோம். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ப்ரீடிங் செட்டப் போட்டிருக்கு. இந்த பசங்களை மட்டும் இன்னும் பிரித்து விடலை. இன்றைக்கி இவங்களை மட்டும் இன்னும் பிரிக்கவே இல்லை, இன்னும் பிரிக்காமலே வச்சுருக்கேன். ஆக்சுவலாக வந்து இன்னும் சின்னது ஒன்று வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்குது. அதுக்கு மூக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ராப்ளமாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட மூக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ அதுதான் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. இல்லைன்னா இதை பிரித்து விட்டுறலாம். இப்போ இன்னொரு ப்ரீடிங் செட்டப் போட்டிருக்கோம். இப்போ இவங்க எல்லாமே வந்து எக் லே பண்ணிட்டாங்க. இந்த கேஜில் இருக்கவங்க ஃபுல்லாக எக் லே பண்ணியிருக்காங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒருத்தவங்க எக் லே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேஜில் வந்து எக் லே பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்துட்டு இந்த கேஜில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எக்கு இதுலேருந்து போட்ட எக்கை வந்து இதில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ அதில் வந்து மொத்தம் 3 எக் இருக்குது. இப்போ ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கு. இப்போ இவங்களுக்கு மட்டும் இந்த ப்ரீடிங் பாக்ஸ் கட்டவே இல்லை. இன்னும் கட்டாமல் தான் வச்சுருக்கேன். இனிமேல் தான் கட்டுவேன். இவங்க வந்து எக் லே பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. இன்னும் ஒரு இது நான் சரியாக கவனிக்கல. இதை மட்டும் இன்னும் கவனிக்கவே இல்லை. கொஞ்சம் லேட்டாக ஆட்டுன்னு விட்டுட்டேன். இது வந்து நம்ம ஆளுங்க வந்து பாட்டை வந்து ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். இன்றைக்கி வந்து அதே சேம் ஃபுட்டுனால நம்ம இன்னும் எதுவுமே பண்ணல. ஆக்சுவலாக வந்து லைட்டாக இப்போ வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா வெறும் ஃபெதர்ஸாக இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வீடியோ எடுக்கிறேன். என்னால் ஒரு ஆளாக வீடியோ எடுக்கிறனால என்னால் அதை காட்ட முடியல. ஃபுல்லாக ஃபெதராக இருக்குது. அதனால் க்ளீன் பண்ணேன். இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ப்ரீடிங் பாக்ஸு இல்லைன்னா பாட்டு வச்சே ஆகணும். பாட்டு மேக்ஸிமம் நான் வச்சுருவேன். ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாட்டு நான் மாட்ட போகிறேன். இப்போ இவங்களுக்கு ஃபுட்டு எல்லாமே வச்சாச்சு. அதே மாதிரி வந்துட்டு நேற்று நான் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், இந்த சுண்டலை திரும்பி அதே மாதிரி வச்சு விட்டோன்னா சாப்பிட்ருங்க. அதே மாதிரி வேஸ்ட்டாகவும் ஆகாது. 2 டேஸ் வரைக்கும் தாங்குது. நல்லா ஆனால் வந்துட்டு ரொம்ப ஊற வச்சிடாதீங்க. ஊற வச்சிங்கன்னா வந்துட்டு அதில் இருக்க ப்ரோட்டீன்ஸ்லாம் கம்மியாகிடுது. ஓரளவுக்கு முளப்பு கட்டின மணிக்கு இருந்தால் கூட இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ சிலது வந்து அந்த சுண்டலே சாப்பிட்ருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வேஸ்ட்டாக போகிறதுக்கு. அதுக்கு பதிலாக நம்ம வந்து பச்சை பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இந்த பழசை ரிமூவ் பண்ணிட்டு புதுசு கொஞ்சம் ஆட் பண்ணி வைக்கணும். அப்போ சாப்பிட்டே ஆகணும். அது சாப்பிட்ட கண்டிஷன் கொண்டு வரணும். நம்ம தான் வேறு வழி இல்லை. கொண்டு வந்தால் தான் கொஞ்சம் பேர்டு ஹெல்த்தியாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த கேஜ் வந்து ஆல்ரெடி நம்ம சேல்ஸ் போட்டிருந்தோம். பட் யாருமே ரெஸ்பான்ஸ் சரியாக பண்ணலை. நம்ம 100 ருபீஸ் தான் போட்டிருந்தோம். ஒரு பீஸ் வந்து 100 ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தோம். டேர்ன்டு பண்ணுறதுக்கு வந்து இதில் நிறைய பேர்டு இருக்குது. இதில் ஒன்று வந்து கால் இருக்காது. இப்போ இது பச்சை கலர் பார்த்தீங்கன்னா இது காலே இருக்காது. அது மட்டும் விட்டுட்டு எல்லாமே சேல்ஸ் தான். அதனால் விட்டு வச்சுருக்கேன். வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது டேர்ன்டு பண்ணால். ஆனால் நிறையா பேர் ரெக்கையை வந்து ஃபுல்லாகவே கிளிப் பண்ணிட்டாங்க, பிச்சுட்டாங்க அப்படின்னு. அதுலேருந்து பிளட்டு பயங்கரமாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இப்போதைக்கு அதை ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்கோம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இங்கிட்ட இருக்க இந்த 4 பேருமே பிளட் விங்ஸை வந்து பிச்சுட்டாங்க. அது பதில் இப்போதைக்கு டெம்பரரியாக அதனால் பறக்க முடியாது. அந்த ஒயிட் ஒன்றா பறக்கும், மித்த 3 பறக்காது. ஏன்னா அது வந்து பிச்சுட்டனால பறக்க முடியல. அந்த மாதிரி பண்ணாதீங்க, பண்ணாமல் இருங்க. அதே மாதிரி வந்துட்டு பேர்டு வந்து அதுவும் சேல்ஸ் தான். அது ஹேண்ட் டர்ம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னொன்று சில பேர் வந்து ரெக்கையை கட் பண்ணுறது போல் இதில் ஆல்ரெடி ரெக்கையே இல்லை. நீ ஹேண்ட் டர்ம் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி வந்துட்டு டாக்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம அதில் வீடியோஸ் எது உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அந்த டாகோட வீடியோ எனக்கு அனுப்பிவிடுங்க. நான் வீடியோ போட்டுட்டு வேறு யாராவது கஸ்டமர் கேட்டாலோ நான் உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணி விடுவேன். அதே மாதிரி வந்துட்டு இப்போ பக் டாக் வோடஃபோன் டாக்கும்பாங்க. அதுக்காக இப்போ நான் கேட்டுட்ருக்கேன் நிறைய பேர்த்துக்கிட்ட. ரேட் ரொம்ப அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிறைய இடத்துல. எனக்கு இப்போ 2-3 பேர் கான்டாக்ட் பண்ணி சொன்னாங்க. பயங்கர ரேட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம டாக் வந்து கொஞ்சம் தேவைப்படுது. இருந்தாலும் நம்ம இது சேனல்லேருந்து கான்டாக்ட் நம்பரை கூட நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். மெயினாக வந்துட்டு எனக்கு அதோட வீடியோ எனக்கு போஸ்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி அந்த கஸ்டமர் கேட்டாங்கன்னா அடுத்தடுத்து கொடுப்பேன். சில பேர் என்கொயரி பண்ணுறாங்க, பட் கேட்க மாட்டேறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்கொயரி பண்ணலாம், தப்பே இல்லை. டாக்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக எனக்கு பக்கு, வோடஃபோன் டாகு, அதே மாதிரி வந்துட்டு சிப்பிப்பாறை, கன்னி, இந்த மாதிரி எந்த டாக்ஸ் இருந்தாலும் நமக்கு இப்போதைக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா லோ ப்ரைஸாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல் தான்.
நம்ம நாட்டு நாய் தான் நான் மெயினாக சஜஷன் பண்ணுவேன். ஏன்னா வந்துட்டு நம்ம நாட்டு நாய் தான் பெஸ்ட்டு. மித்தது கூட நான் அதுவும் பெஸ்ட்டு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாமே நல்ல நாய் தான். பட் இருந்தாலும் நம்ம நாட்டு நாய் வளர்க்குறது நமக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதுக்காண்டி நம்ம டாக் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து 2 பேர் வந்து சிப்பி பாறை டாக் கேட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு சஜஷன் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. மெயினாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.